ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குடியாத்தம் சமையல். குடியாத்தம் சமையலில் வந்து ஒரு இனிப்பான ஒரு பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருளுங்கன்றதை நான் காமிக்கிறேன். பச்சரிசி மாவு, இது வந்து பதப்படுத்தப்பட்ட மாவு. இந்த மாவு வந்து ஒரு அளவில் சொல்லணும்னா ஒரு 150 கிராம் அரிசி மாவு. இந்த ஒரு பவுல் ஃபுல்லாக வச்சுருக்கிறேன். இந்த எவ்வளோ அரிசி மாவு எடுக்கிறோமோ அதுக்கு 1.5 பங்கு வந்து வெல்லம். இது 150 கிராம்னா அது 225 கிராம் நான் வெல்லம் வந்து நல்ல தூளாக ஆக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு 75 கிராம் பாசிப்பருப்பு, அதை வந்து வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். திருவுண தேங்காய் ஒரு 1/4 மூடிக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் திருவுண தேங்காய் வச்சுருக்கிறேன். இதை வந்து முதல் வந்து நம்ம பவுலில் வந்து இந்த 1 கப்பு அரிசி மாவுன்னா இதுக்கு 1.5 பங்கு தண்ணி வச்சு இதை வந்து போட்டு நம்ம வந்து கொஞ்சம் கிண்டிக்கலாம், வேக வச்சுக்கலாம். இதை வேக வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் செய்முறை எப்படின்றத நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம், செய்முறை எப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஒரு பேனில் வந்து இந்த 1 பங்கு ரைஸ்க்கு வந்து 1.5 பங்கு தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கணும், சலசலன்னு கொதிக்கணும். இது 1.5 பங்கு இது வந்து கொதிக்கிட்டோம். இந்த மாவுக்கு தேவையான சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கலாம். இப்போ இங்கே ஒரு 1/2 ஸ்பூன் நெய். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு சும்மா கொஞ்சமாக சால்ட்டு. இது நல்லா கொஞ்சம் தண்ணி வந்து சலசலன்னு கொதிக்கணும். கொதிக்கும்போது இந்த மாவை ஊற்றி நல்லா கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாவு வந்து ஒரு பவுலில் கொட்டிக்கின்னு அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி இதில் கலக்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நல்லா கொஞ்சம் இது வந்து நல்லா கலக்கி வச்சுக்கணும். இதை நான் வந்து 1.5 பவுல் தண்ணி வச்சேன். 1 பவுல் தண்ணி தான் பிடிச்சிச்சு. 1 பவுல் அரிசிக்கு வந்து மாவுக்கு வந்து 1 பவுல் தண்ணி தான் பிடிச்சிச்சு. மீதி தண்ணி வந்து நான் மீற்றிட்டேன். இப்போ வந்து இது நம்மளுக்கு எந்தெந்த சைஸில் வேணுமோ அந்தந்த அளவுக்கு வந்து நம்ம இப்படி பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் உருட்டிக்கலாம், இப்படியும் உருட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது பாருங்கள், அப்புறம்ட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கூட உருட்டிக்கலாம். இதை மொத்தம் வந்து உருட்டிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் நான். எல்லா மாவும் வந்து நல்லா இந்த அளவுக்கு நம்ம திரட்டி வச்சுன்னுக்குறோம். இதை வந்து தண்ணியில் வந்து வேக வைக்கணும். இப்போ இது 1 கப்பு மாவு எடுத்து இல்லைங்களா, இதுக்கு வந்து 3 கப்பு தண்ணி வந்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது இதை ஒன்று ஒன்றா போடணும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வெள்ளை கரைசல் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், வெல்லம் நம்ம 1.5 கப்பு வெல்லம் எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து ஒரு 1/2 கப்புக்கு தண்ணி ஊற்றி, கம்பி பாதம்லாம் எடுக்கக்கூடாது. உரம் வந்து இந்த வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். உரம் வெல்லம் லிக்விட் மாதிரி இருந்தால் போதும். கரைச்சி மண் இல்லாத வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை ஒரு 1/2 கப்பு தண்ணி ஊற்றி இதை வந்து பக்கத்து பர்னரில் வந்து நான் கொதிக்க வைக்கிறேன். இந்த 3 கப்பு தண்ணி வந்து இந்த பவுலில் போட்டுக்கிறேன். இப்போ தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்தோம்னா எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வெந்த பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாத மாதிரி போடலாம். கொஞ்ச நேரம் இது வெந்து வரட்டும். இன்னொரு 2 நிமிஷம் கழித்து மிச்சதெல்லாம் சேர்க்கலாம். நம்ம தீயை வந்து கொஞ்சம் பாதியாக குறைச்சிக்குங்க. ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிற மொத்த உருண்டைகள் நம்ம பால்ஸுங்களை போட்டுடலாம். இதெல்லாம் வந்து நம்ம இந்த பால்ஸுங்களாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த பாருங்க, இது கிட்ட எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இதில் வந்து நம்ம அந்த பாசிப்பயிறு இதை சேர்த்துடலாம். இதில் வந்து இந்த பாசிப்பயிறு கலவையை சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கொஞ்சம் கலரி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த வெள்ளை கரைசல் வச்சுருக்கிறோம்ல, அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இந்த மண்ணெல்லாம் இல்லாத மாதிரி இதில் வந்து கொஞ்சம் வடிகட்டிக்கலாம். இந்த வெள்ளை கரைசலெல்லாம் மொத்தம் சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் 1 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அந்த தேங்காய் துருவில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் துருவில் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் கடைசியாக சேர்க்கணும். ஏலக்காய் பவுடர் அப்போ தான் வந்து நல்லா கொஞ்சம் கமகமன்னு வாசனையாக இருக்கும். கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே இது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் பார்க்கறதுக்கு இப்படி தான் தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் எடுத்து நம்ம வச்சோம்னா இது கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்துடும். இது ஒரு கொதி கொதிக்கிட்டோம். கமகமன்னு ரெடி ஆகிடுச்சு பால் கொழுக்கட்டை. இப்போ வேறு ஒரு பவுலுக்கு சர்வ் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அட்டகாசமான டேஸ்ட்டில் பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோவை உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். தேங்க்யூ.